இருக்கலாம். வேலை பார்க்கறது போதும், வெளியில வாங்க, சொந்த காலில் நில்லுங்க. அதோட சுகமே வேற. அது ஒரு பெரிய மப்பு, பயங்கர கெத்து. தொழில் பண்ணா சாத்தியம். நீ வேலைக்கு போனா போனஸ் வந்தா தான் நகை நட்டு சோளம் துசுக்கி தான் வாங்க முடியும். பிசினஸ் பண்ணி பாரு, நீ நினைக்கிற நல்லா போனஸ் தான். அதுல எந்த சந்தேகம் இல்ல. ராஜ வாழ்க்கைன்னு ஒண்ணு வாழ நினைச்சா பிசினஸ் பண்ணு. என் குடும்பத்தையும் என்ன சான்றோர்களையும் அவன்லாம் வேலைக்கு ஆக மாட்டான், அவன் ஒரு எழுத படிக்க தெரியாதவன், அவனுக்குன்னு எதுவுமே கிடையாதுன்னா காலம் பதில் சொல்லுன்றதை இதுல புரிஞ்சுக்கோங்க. நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கலாம், நாங்க ஏழையாவே இருக்கலாம். நீங்க இதே தெருவுல 10 பில்டிங் ஓனரா இருக்கலாம். நாங்க ஒரு பில்டிங் ஓனர் ஆனாலும் நாங்களும் ஓனர் தான். 100 கோடி வச்சிருந்தாலும் நீ கோடீஸ்வரன் தான். 1 கோடி வச்சிருந்தாலும் கோடீஸ்வரன் தான். இதுதான் விஷயம். அதனால எல்லாருக்கும் அந்த 6 அடி தான் சொந்தம்.